Very good, very good. My children, do you like Sonati? My children, do you like Sonati? Okay. Do you appreciate teacher told soon you become a superstar? I'll come back to you. Sonati is a superhero or a normal person? Please answer my question. Kids, do you like Sonati? Sonati is a superhero or not? Okay, you see why Chodabhi is a superhero, then go back to the other one. Okay? Okay. So, whenever Chodabhi is doing something, what is doing? He is doing good or he is doing bad? Good. He is doing good. Is that right? The same way, if you are doing good to others, soon you will become a superhero. So, how we can become doing good to others? It's very simple. When you are going home, place your things in respective place. Automatically, you are doing good to your parents and you are doing good to your relatives, and automatically you will become a silent star of Vijay Lakshmi. And this is one more thing we learned from the Chodabhi. He never put his success in his mind. He is doing a lot of good things to the Jodhpur and he is bring a lot of success to the Jodhpur people. But he never keep the success in his mind. Why he does not keep the success in mind is, when he started to keep the success in mind, we will not do anything new. So my dear friends, at this age, you should remember one thing, you should do a lot of good to others, and meantime, don't keep the success in your mind. When you keep success in your mind, automatically, you will not do anything further in your life. And one more lesson you learn from Chodabhi. Okay, my dear friends. Who is the friend of Chodabhi? Please answer my question. Who are the friends of Chodabhi? Talia. Talia. I didn't hear any answer. Who are the friends of Chodabhi? Okay, Raju. Well done. Okay. What about Talia and Polu Polu? Are they friends or not? Yes. Okay, good. Now my dear friends, if you look at the Chodabhi story very carefully, sometimes Talia and Polu Polu will act against Chodabhi. Is it correct? Sometimes they will act against Chodabhi. What Chodabhi will do is, he will not take any revenge and he will correct them and then bring them to the main stage. The same way, you should also don't worry about your enemies. You always do good for others, then automatically you can be a successful person in your life. நம்முடைய சிபிஎஸ்சி பள்ளியுடைய முதல்வர் அவர்களுக்கும் பள்ளியில் அவருடைய இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியின் இன்ஸ்பெக்டர் மேடம் அவர்களுக்கும் இப்பள்ளியின் அட்மி மனிதர் அவர்களுக்கும் மாணவர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல கல்வி ஒழுக்கம் கலாச்சாரத்தை கற்றுக்கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்லாசை பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தலைதாங்கி சொல்லிக்கொள்ள மற்றும் மறுத்தருகின்றேன். வித்யாலட்சுமி சிபிஎஸ்சி பள்ளியிலே அன்பு குழந்தைகளை அன்பு செல்லங்களை 3 வயது முதல் இங்கே படித்துக் கொண்டிருக்கின்ற இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அத்தனை பேரும் இங்கே வந்திருக்கின்றீர்கள். பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை மனமாக சொல்லிக்கொள்வதை மற்றும் மறுத்தருகின்றேன். இனிய குழந்தைகளே, செல்ல குழந்தைகளே, நீங்கள் எல்லோரும் எல்லா வரமாக பெற வேண்டும், வாழ்க்கையிலே அனைத்து சந்தோஷங்களும் பெற வேண்டும், உயர்ந்த மனிதர்களாக வர வேண்டும், சிறந்த மனிதர்களாக வர வேண்டும், இறைவனுக்கு பிடித்தமான குழந்தைகளாக நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். இங்கே நான் மெசேஜ் வந்து இப்போ கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்களாம் யூகேஜி குழந்தைங்க. நான் இங்கே மெசேஜ் வந்து இந்த இடத்துல மரியாதைக்குரிய பெற்றோருக்கு தான் இந்த இடத்துல மெசேஜை நான் வைக்க விரும்புகின்றேன். மரியாதைக்குரிய பெற்றோர்களே, குழந்தையை வளர்க்கக்கூடிய பங்களிப்பு பள்ளிக்கூடத்திற்கும் பெற்றோருக்கும் தான் இருக்கிறது. சமூகத்திற்கு இப்பொழுது இல்லை, சமூகம் நம்மை கைவிட்டு விட்டது. ஆனால் பெற்றோராகிய உங்களுக்கும் பள்ளிக்கூடத்திற்கும் தான் மிகப்பெரிய சமூக பொறுப்பு. குழந்தைகளை நல்ல வகையிலே வளர்க்க வேண்டும்,
சிறந்த குடிமகன்களாக அவரை உருவாக்க வேண்டும் என்ற பொறுப்பு நமக்கு தான் இருக்கிறது. இது பள்ளிக்கூடத்திற்கு மட்டும் தனிப்பட்ட பொறுப்பு அல்ல, இது பெற்றோருக்கு இந்த பொறுப்பு இருக்கின்றது. நாம் எப்போதும் குழந்தைகளை நம் வீட்டிலே அவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், குழந்தைகளிடத்திலே நேரத்தை செலவிட வேண்டும், குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். எப்போதும் மூன்று விஷயங்களை நாம் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். இந்த மூன்று விஷயத்தினுடைய வாழ்க்கையிலே குழந்தைகள் கடைபிடித்தால் அவர் சிறந்த மனிதர்களாக வருவார். ஒன்று, எப்போதும் உண்மை பேச வேண்டும். இதை மட்டும் ரொம்ப ஆயத்தரமா நம்ம பசங்க சொல்லித்தரணும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம வீட்டிலே ஏதாவது நம்மளுக்கு ஒரு ஃபோன் கால் வரும், ஃபோன் கால் வரும், நம்ம பையனை எழுதி சொல்லுவோம், அப்பா என்னன்னு சொல்றான்னு சொல்லுவோம். இங்கதான் முதல் தப்பே நம்ம பண்ணுவோம். குழந்தைகிட்ட சொன்னோடனே வித்தியாசம் குழந்தைங்க கண்டிப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க அப்பா சொன்னாரு நான் இந்த வீட்டுல இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் திரும்பி போன சொல்லுவோம். ஏன்னா வித்தியாசம் பண்ணிட்டு பொய் சொல்ல தெரியாது. ஏன்னா அந்த குழந்தைங்க அப்பதான் இங்க மறக்கிறாங்க, ஆசையை கொடுக்கறாங்க. அதனால வித்தியாசம் பண்ணி பொய்யே சொல்லுவாரு. அவங்க குழந்தைய சொன்னாரு எங்க அப்பா சொன்னாரு நான் இல்லைன்னு சொல்லி சொன்னேன்னு சொல்லுவாங்க. அதனால முதல் தவறு நாம் பொய் சொல்ல வேண்டும் என்று சொல்ல சொல்வாரும் மிகப்பெரிய தவறாகும். அதனால வாழ்க்கையிலே நம் குழந்தைகளை பொய் சொல்லாமல் அவரை நாம் வளர்க்க வேண்டும், எப்பொழுதும் உண்மை பேச வேண்டும். இது மிகப்பெரிய தத்துவமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, திருடக்கூடாது. பிறர் போல இருந்து ஆசைப்படக்கூடாது. பிறர் போல இருந்து ஆசைப்பட்டால் அது மிகப்பெரிய பின்னாடி வந்து துன்பத்தை விளைவிக்கும். ஒரு சின்ன சின்ன குழந்தைகள் சிறிய தெரியாத விஷயமாக சிறிய ஒரு குழந்தைய வந்து ஒரு பள்ளி கொண்டு ஒரு பென்சில் எடுத்து வரலாம், அல்லது ஒரு ஒரு ரப்பர் எடுத்து வந்துடலாம். இப்படி எடுத்து வரும்போது நம்ம சொன்னோம், என்னடா மகனே, இது உன்னுடைய பென்சில் அல்லையே, இதனுடைய ரப்பர் இல்லை, இதை எப்படி நீ கொண்டு வந்தாய், இது தவறு, இது உடனடியாக உன்னுடைய பள்ளி ஆசிரியர் என்று கொண்டு கொடுத்தவர் என்று சொல்ல வேண்டும். மரியாதைக்குரிய பெற்றோடு இதுதான் நம்ம எடுத்து வேண்டி கேட்டுக்கொள்வது. அந்த மாதிரி தவறு செய்யும்போது அன்பாக குழந்தைகளுக்கிலே பண்பாகவும் அன்பாக அடிக்க அடிக்காது. தயவுசெய்து குழந்தைகள் குழந்தைகள் மீது அடிக்கும் அடிக்காது. நிறைய பெற்றோர்கள் சில தாய்மார்கள் சில தந்தைமார்கள் என்ன குழந்தைய கூட்டு அப்ப அடிச்சிருவாங்க. இந்த குழந்தை கேட்கணும், அடிப்பு வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு. குழந்தையை அன்பாலே வளர்க்க வேண்டும். அடிச்சுன்னு சொன்னா அதுவே அவங்களுக்கு வந்து நம்ம எதிர்ப்பு சக்தி அவங்களுக்கு வந்துவிடும். நாம் நினைக்கலாம் குழந்தைகளுக்கு எதுவும் தெரியாது, இல்லை. மரியாதைக்குரிய பெற்றோட குழந்தைகளை அன்போடு நாம் வளர்க்க வேண்டும். நல்ல சிந்தனையை அவருக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும், சிந்திக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி நாம் ஏதாவது குழந்தையை தவறு செய்தால் குழந்தைகளுக்கு அன்பா சொல்ல வேண்டும். போது அன்பு குழந்தையை மகனே தவறடா, இது குழந்தைங்க இந்த மாதிரி பென்சில் எடுத்து வந்து நீ வந்து பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துல கொடுத்து விட என்று சொல்ல வேண்டும். நான் ஏற்கனவே கூட ஒரு கதையை நான் சொல்லியிருக்கேன், நேரத்தில் நான் மீண்டும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் கதையை. இதே போலதான் ஒரு ஒரு மாணவன் ஒரு ஒரு 18-20 வயது முடிந்த பிறகு ஒரு மாணவன் வந்து ஒரு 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 கோபத்தில் வந்து ஒரு பெண்ணை ஒருத்தருடைய சக மனித மாணவியை வந்து கொலை செய்து விடுகிறான். கொலை செய்து விட்ட பிறகு அவனை எடுத்து வந்து வந்து ஒத்துக்கிறான், நான் கொலை செஞ்சு ஆச்சு அப்படின்னு ஒத்துக்கிறான். அவன் போலீஸ்கார பிடிச்சாங்க, ஜட்ஜிகிட்ட வந்து நிற்க வைக்கிறாங்க. அப்போ ஜட்ஜிகிட்ட எங்க வச்சுன்னா உனக்கு வந்து மரண தண்டனை என்ன தீர்ப்பு கொடுத்ததா, ஜட்ஜி தீர்ப்பு கொடுத்தார். தீர்ப்பு கொடுத்த உடனே அந்த கடைசியாக சொல்லுவாங்க, உனக்கு கடைசி ஆசை என்ன என்று அந்த மாணவன் நம்ம பிப்ப கேட்குறாங்க. ஒரு 20-22 வயசு அவங்க கேட்குறாங்க, உங்களுடைய ஆசை என்ன, கடைசி ஆசை, அதை நிறைவேற்றிக் கொள்வது என்று சொல்கிறார். அவன் சொல்கிறான், என்னுடைய தாயை நான் பார்க்க வேண்டும் என்று அவன் சொல்கிறேன். ஆஹா, பரவாயில்ல, தான் தாய் என்று எந்த அளவுக்கு எங்களுக்கு பற்று இருக்கிறது என்று அவர் தாயை வளர்த்து சொல்கிறார். அவர் தாயை வருகிறார். தாய் வந்த போது ஏதோ எதிர்பார்த்து தாயத்தில் இவன் அழுவான் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், ஆசைப்பட வேண்டிய விஷயம், தன் தாயின் முத்தம் கொடுப்பதால் முத்தம் கொடுப்பது போல் சென்று அவருடைய கண்ணங்களை எல்லாம் கடித்து கொதறி விட்டான், கடித்து கொதறி விட்டான். ஜட்ஜுக்கு ரொம்ப மனசு வேதனையாச்சு. இப்போதான் பெரிய தப்பு பண்ணிட்டு வந்தா மறுபடியும் வந்து அவன் அம்மா இந்த மாதிரி நீ வந்து கடித்து கொதறி விட்டீ என்று அவருடைய ஜட்ஜுக்கு போகும் வந்து, என்ன நீ இவ்வளவு தவறு செய்து விட்டா என்று அந்த ஜட்ஜு பார்த்து கேட்கிறாரு. அதுக்கு அந்த பணம் சொல்றான், அவன் மதிப்புக்குரிய ஜட்ஜ் ஐயா அவர்களே, நான் சிறிய வயதிலே நான் பென்சிலை எடுத்து திருடி சென்ற பொழுது, ரப்பரை திருடி சென்ற பொழுது என் தாய் அவர்களை தடுக்கவில்லை. அதை தடுத்து சிறிய சிறிய தவறுகளை நான் பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு சக மாணவத்தில் சண்டை போட்ட பொழுது என் தாயார் என்னை, நீ சண்டை போடாத மகனே, இது நல்லதல்ல, அவன் சக சகோதரன் என்று அவன் எனக்கு அறிவுரை செல்லவில்லை. இப்படியெல்லாம் நான் தவறு செய்த போதெல்லாம் என் தாயார் என்னை எந்த விதத்திலும் எனக்கு அறிவுரை சொல்லாதனால் நான் இந்த நிலை இன்று இந்த நிலை முன்னோர் இடத்தில் நான் ஒரு மரண குற்றவாளியாக நின்று கொண்டிருக்கின்றேன். ஆகையினால் என் தாய் மீது கோபம் வந்தது, அதற்காக நான் கடித்து விட்டேன் என்று அவன் சொல்லுகின்றான்.
மிகப்பெரிய விஷயம்.
मर्याद से मुख्य अब मर्या से अंत वे नाटिक आशे नलते कड़े को नंबर कटक नंबर।